இந்த காலகட்டத்தில் நிறைய திருமணமான உறவுகள் திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க ஒரு மன திருப்தியே இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களோட இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் பெட்டராக ஆகணும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? இது வந்து பேசிக்கான கொஸ்டின் தான், ஆனால் ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி. முக்கியமாக ஒரு வீட்டுடைய சந்தோஷம் என்பது யார் கையில் இருக்குன்னா, அந்த கிரகலக்ஷ்மி ஆகப்பட்ட சாட்சாத் அந்த லக்ஷ்மி வீட்டினுடைய யார் வந்து கிரகலக்ஷ்மினா மனைவி தான் கிரகலக்ஷ்மி. ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வீரியலக்ஷ்மிலாம் நிறையா லக்ஷ்மி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே கிரகலக்ஷ்மி அப்படின்னா யாருன்னா மனைவியை தான் கிரகலக்ஷ்மிங்கிற பொருளில் சொல்கிறாங்க. இவங்க எவ்வளோக்கு லக்ஷ்மிகரமான விஷயங்களை பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து வீட்டில் வந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். உதாரணத்திற்காக சாயந்தரம் ஒருபோதும் நம்ம லைட்டு போடாமல் விளக்கேற்றாமல் இருக்கிறது, அது மாதிரி விஷயம் அதெல்லாம் பேசிக்ஸாக நம்ம எல்லோரும் பண்ணுவோம். ஆனால் நிறைய பேர் வீட்டில் கோலம் போடுறதே கிடையாது. கோலம் போடணும். அதே மாதிரி பீரோவில் இருக்கிற திங்ஸை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து குப்பையாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சண்டையும் சச்சரவுகளும் அதிகமாகும். பீரோவில் இருக்க திங்ஸ் முதல்ல அடுக்கப்பட்டு தான் இருக்க வேண்டும். இது என்னங்க புதுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, லக்ஷ்மி வாசம் செய்யும் இடம்னு சில இடங்கள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையல் ரூமில் நீங்கள் ரொம்ப அனாச்சாரமாக எல்லாத்தையும் போட்டு உழப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் வராது. அதே மாதிரி செல்வம் குளிக்கும் இடம் பணப்பெட்டி, அதாவது உங்களுடைய கடை மாதிரி இருந்ததுன்னா அந்த பணப்பெட்டி. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பணப்பெட்டிலேயே ஏதாவது சிகரெட் பாக்கெட் வைக்கிறது அல்லது வந்து ஏதாவது புகையில அது மாதிரிலாம் அது லோக்கல் பர்பஸ் யூஸாக பண்ணுவாங்க. சரி 2 தீப்பெட்டி வைக்கிறது, கேண்டில் வைக்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த பணப்பெட்டினா பணப்பெட்டி, அதில் பணம் மட்டும்தான் இருக்கணும். அந்த பணப்பெட்டி திறந்தாலும் உள்ளே ஒரு ரெட் கலர் துணி மாதிரி வரணும், அதில் தான் பணம் இருக்கணும். வீட்டினுடைய தென்மேற்கு மூலையில் எப்பயுமே வந்து அதை வந்து எப்படி கௌமாரியினுடைய இடம்னு சொல்லுவோம். அங்கே ஒரு பொற்கிழின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நல்ல காஸ்ட்லியான பேக் வாங்கி அதில் ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் வச்சு அது மேலே வச்சுருக்கேன் அந்த வீட்டினுடைய தென்மேற்கு மூலையில். வீட்டினுடைய வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட்டு செவரு, அதில் ஏதாவது ஒரு உண்டியல் வச்சு அதில் எப்பயுமே சில்லறை காசு இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வைங்க. வீட்டில் நீர்நிலை மேனேஜ்மெண்ட்னு ஒன்று இருக்குது. எப்பயுமே மீன் தொட்டி வச்சிங்கன்னா அழகாக அந்த பப்புள்ஸ் வந்து அந்த மீன்லாம் ஓடிட்டே இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அதில் கொட்டுகின்ற அருவி, எரிகின்ற நெருப்பு, ஆடையற்ற பொம்மை இதெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது. கொட்டுகின்ற அருவி இருந்தால் வீட்டில் ஜலம்லாம் தண்ணியாக போயிடலாம். எரிகின்ற நெருப்பு, இந்த ஃப்ளேம் மாதிரி வர்றது, ஃபயர் மாதிரி வர்றது, நைட் லேம்ப் வைக்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து வீட்டில் ஓடுகின்ற குதிரை, நம்ம வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணுவார். இதில் மகாபாரதத்தில் வெறும் ஒரு கிருஷ்ணன் குரலொதி கொண்டிருக்கும் ஒரு கிருஷ்ணன், பறந்து கொண்டிருக்கும் ஆஞ்சநேயர், இதெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது. தம்பதிகளுக்குள்ளே பிரிவு வந்துடும். தம்பதிகள் சேர்ந்து இருக்கணும்னா காதல் காதல் காதல், வேறு ஒன்றுமே கிடையாது. மதிப்புக்குரிய ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர, முருகனை தவிர இவங்கெல்லாம் காதலின் கடவுள்கள். இவரை தவிர வேறு இல்லை. அதனால தான் பெண்களுக்கு டிஃபால்ட்டாக முருகனை பிடிக்கும், ஆண்களுக்கு டிஃபால்ட்டாக லக்ஷ்மி பிடிக்கும். இது கூட ஒரு ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் தான். ஸோ அதனால் தம்பதிக்குள்ளே சண்டை வராமல் இருக்க வைபவ லக்ஷ்மி பூஜை, வரலாறு நான் சொன்னதெல்லாம் சும்மா ஜென்ரல் திங்ஸு. வைபவ லக்ஷ்மி பூஜைன்னு ஒன்று இருக்குது, அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமடத்து நிர்வாகிகள்கிட்ட கேளுங்க, சொல்லி தருவாங்க. வைபவ லக்ஷ்மி அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்கள் கணவர் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறார், டைவர்ஸ் பண்ணுறேங்கிறார், என் மனைவி என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறா, டைவர்ஸ் பண்ணுறேன்னு ஒத்த காலில் நிற்கிறான்னா வைபவ லக்ஷ்மி மட்டும்தான் உங்களுக்கு சந்தோஷம். சந்தோஷி மாதான்னு ஒரு மாதா இருக்கா, அவளுக்கு பூஜை பண்ணுங்கள், இந்த பிரச்சனைகள் சரியாக. சார், நீங்கள் காதலை பற்றி சொன்னீங்க, அதனால் கேட்குறோம், காதலில் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் சார்? காதலில் ஜெயிக்கணும்னா முதல்ல உண்மையாக இருக்கணும். அதுதான் இங்கே நிறைய பேர் கஷ்டம். சரி, காதலில் ஜெயிக்கணும் அப்படின்னா எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருள் வேண்டும். முருகப்பெருமான் அருள் இருந்தால் மட்டும்தான் காதலில் ஜெயிக்க முடியும். காதலோட ஓவரால் டிபார்ட்மெண்ட் ஹெட்டே அவர் தான். அதுக்கு அடுத்தது சுக்கரனுடைய அருள் வேண்டும். ஸோ ரத்தி மன்மத சிலை எத்தனை பேருக்கு தெரியும்? மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில் ஒரு சுக்கரஸ்தலம். எத்தனை பேருக்கு தெரியும்? காஞ்சிபுரம் காமாட்சி கோயில் ஒரு சுக்கரஸ்தலம். சிங்கபெருமாள் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே லக்ஷ்மி நரசிம்மருடைய கோயில் வந்து ஒரு சுக்கரஸ்தலம். நீங்கள் சுக்கரனை தேடி கஞ்சலூர் தான் போகணும், ஸ்ரீரங்கம் தான் போகணும்னு அவசியம் இல்லை. இந்த கோயில்களுக்கு போயிட்டு வந்தாலே போதும். அதே மாதிரி இந்த சுக்கரனுடைய அருள் இருந்தாலே போதும், உங்களுக்கு காதல் சக்ஸஸ் ஆகும். காதல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வள்ளிக்கு வேண்டிக்கணும். எப்படி வள்ளி தெய்வான 2 பேர் இருக்காங்க. தெய்வானை வந்து எப்படி வந்து உங்களுக்கு தேவகாரியங்கள் எல்லாத்துக்கும் தெய்வ யானைன்னு பேர் அவங்க பார்த்துக்கிறாங்களோ, அந்த மாதிரி வள்ளி குரத்தி மகள் வள்ளி வந்து காதலை சேர்த்து வைக்கிறதில் முக்கிய பங்காற்றுகிறாள். வள்ளி அம்பிகைக்கு வள்ளிக்கு வந்து வள்ளி கல்யாணம், வள்ளி திருக்கல்யாணம், முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். ஒரு உங்களுக்கு அவ்வளோ வசதி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு பொம்மை கல்யாணமாவது பண்ணுவீங்க. பட் ஆனால் வள்ளியும் முருகப்பெருமானையும் காதலை நீங்கள் நினைவுபடுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் காதல் திருமணம் சக்ஸஸ் ஆகிடும். காதல் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணக்கூடாதது எது அப்படின்னா குரு வழிபாடு.
குரு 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 குருன்னு நீங்கள் குருவை நிறையா வழிபட்டுட்டே இருந்தீங்கன்னா சத்தியமாக குருவுக்கு காதலே பிடிக்காது, அவர் காதல் கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டார். அவருக்கு இப்போ வள்ளி முருகனுக்கு அபிஷேகம் பண்ணணும். ரத்தி மன்மதன் காஞ்சிபுரம் காமாட்சி கோயிலில் இருக்குது, ரத்தி மன்மதனுக்கு அபிஷேகங்கள் நம்ம பண்ணலாம். அது பண்ணுறது மூலிமா காதல் சக்ஸஸ் ஆகும். முக்கியமாக ஓம் சரஹணபவ, ஓம் சரஹணபவ சத்ருசம்ஹார வேல்பதிகம்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கி படிங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் இதை படிக்க உங்களுக்கு காதலில் வர்ற பிரச்சனைகள் தானாக விளைகிறோம். இந்த மாங்கல்ய தோஷம்னு சொல்கிறாங்க. மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டும்தான் வருமா? திருமணம் அப்படின்றது ஆண் பெண் 2 பேரும் இருக்காங்க. ஆண்களுக்கு எந்த தோஷமுமே வராதா? இல்லை, மாங்கல்ய தோஷம்னு ஒரு தோஷமே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறது என்னென்னா, 8 கூடையவன் வந்து கெட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க. 8 கூடையவனை தான் மாங்கல்யம்னு சொல்கிறோம், ஆயுசுன்னு சொல்கிறோம், அசையா சொத்துக்கள்னு சொல்கிறோம், எல்லாமே சொல்கிறோம். அது கெட்டு போனால் மாங்கல்ய தோஷம், அதாவது அந்த பெண்ணுக்கு அந்த பவர் இல்லை அப்படி சொல்கிறோம். தலைமைத்துவம் இல்லாத ஆண்கள் கூட தான் இருக்காங்க. அந்த மாதிரி மாங்கல்ய பலம் இல்லாத பெண்களும் இருக்காங்க. ஆண்களுக்கு எதுவும் இல்லையானா, ஆண்களை பொறுத்த வரைக்கும் 7 கூடைய அந்த களத்திரஸ்தானம் நல்லா இருந்தால் போதும். ஆண்களால் பெண்களை எந்த காலத்திலும் காப்பாற்ற முடியாது. அவங்களுக்கு அந்த சக்தியெலாம் கிடையாது. ஏன்னா பெண்ணால் உருவாக்கப்பட்டவர்கள். பெண் தான் ஆண்களோட தெய்வம். பெண்ணுக்கு ஆண் நிச்சயமாக தெய்வம் கிடையாது, பெண்ணுக்கு ஆண் நிச்சயமாக அடைக்கலமும் கிடையாது. ஆண் நினச்சா பெண்ணை காப்பாற்றவே முடியாது, ஆனால் ஒரு பெண் நினச்சா ஆணை காப்பாற்றலாம். இது சக்திமயமான உலகம். அதான் சக்தி தனக்கே உலகத்தை அடிமையாக்குன்னு பாரதியார் எழுதினார். சக்தி தான் இந்த உலகத்தில் பிரதானமாக கருதப்படுகிறாள். ஈஸ்வரனே வந்து அம்பாள்கிட்டருந்து வந்தவர்னு தான் வந்து தேவி பாகவதம் சொல்லுது. ஸோ ஒரு பெண்ணின் மாங்கல்ய பலம் என்பது ஆணை ப்ரொடெக்ட் செய்வது. பெண்ணே கைவிட்டானா அவனை காப்பாற்ற யாருமே கிடையாது. ஒரு பெண்ணை பானை பிடிச்சவ பாக்கியசாலி. ஒரு பெண்ணின் ஜாதகத்தை பொறுத்து தான் ஆணினுடைய முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்கும். சில தவறான பெண்கள் லைஃப்பில் இருந்தாங்க அப்படின்னா அவன் அந்த ஆண்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமே இருக்காது. அதனால் மாங்கல்ய தோஷம்னு ஒன்று கிடையாது, மாங்கல்ய பலம்னு வேணால் ஒன்று உண்டு. பாக்கியசாலியா அப்படிங்கிறது எவ்வளோ அதிர்ஷ்டக்காரி அப்படிங்கிறது பலமோ, அது மாதிரி மாங்கல்ய தீர்க்க சுமங்கலி அப்படிங்கிறது ஒரு பலம். ஆண்களுக்கு அந்த சுமங்கல்யத்துவமே ஒன்று கிடையவே கிடையாது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு எந்த பவரும் கிடையாது. சார், அப்போ இந்த செவ்வாய் தோஷம், சர்பதோஷம் இதெல்லாம் சொல்றாங்களே, செவ்வாய் தோஷக்காரங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணி பிளட் ரிலேட்டட், செவ்வாய்னா பிளட். அதனால அதில் செவ்வாய் ப்ராப்ளமாக இருக்கும்போது அதே மாதிரி ப்ராப்ளம் உடைய ஆளாக கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது சயின்ஸு. செவ்வாய் தோஷம் உடையவங்களுக்கு மட்டும்தான் அந்த சயின்ஸ் பொருந்துமே தவிர, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு காலசர்ப்ப தோஷம் இருக்குது, 2 கேது 8 ராகுன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு காலசர்ப்ப தோஷம் தான் சேரணும்னு எந்த ரூலும் கிடையாது. நீ யார் வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் செவ்வாய் தோஷம் இருக்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க மட்டும்தான் சேரணும். அதே மாதிரி மாங்கல்ய பலம் கம்மியாக இருக்குது, 8 கூடையனுடைய அனுகிரகம் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணோம்னா, ரொம்ப 7 கூடையன் உச்சமாக இருக்கிற நல்ல பலசாலி பையனை, அதாவது 7னா மனைவி, 7 கூடையன் உச்சமாக இருக்கிறனா மனைவி உச்சமாக இருக்கிற ஒரு கணவருடைய ஜாதகமாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா சரியாக போச்சு, அவ்வளோதான். சார், இந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்காக சொல்லிட்டீங்க. ஆனால் வந்து நிறைய பேர் கடன் கொடுக்குறாங்கல்ல, அவங்களால வசூல் பண்ணவே முடியல. நிறைய பேர் வசூல் இல்லைங்க, திருப்பி வாங்குறது. திருப்பி வாங்க முடியல சார். அந்த மாதிரி கடன் கொடுத்து சிக்கிட்டு இருக்கவங்க திருப்பி வாங்கணும்னா அவங்களுக்கு என்ன வழிகள் சார்? இது வந்து எனக்கு தெரிஞ்சு 199.99 பேருக்கு இது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து பணம் வாங்குறவங்க கஷ்டப்படுறதே கிடையாது, பணம் கொடுத்தவன் தான் அதை வாங்குறதுக்குள்ளே போதும் ஆயிடுது. ஸோ அதனால் இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்த அவர் யாருன்னா எம்பெருமான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் நினைத்தால் மட்டும்தான் வந்து மனோஜவம் மாருதுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வருஷ்டம் வாதாத்மஜம் வான யோதமுக்கியம் ஸ்ரீ ராமதூதம் சரசானமாமினா. அது மாதிரி ஆஞ்சநேயர் வந்து மனதால் வந்து செய்யக்கூடியவராம். இதை மனோவேகம் மாருதுல்ய வேகம்பாங்க. உங்கள் மனசு இப்போ நினைக்கிறீங்க திருச்சின்னு நினைக்கிறீங்க, உடனே உங்கள் வீட்டுக்கு ஹோம் டவுனுக்கு போய் திருச்சி பார்த்துட்டு வந்துட்டீங்க, அந்த வேகத்தில் மாருதி ஒர்க் பண்ண வரான், அந்த வேகத்தில் திருச்சி போய்ட்டு வருவார். அப்படி இப்போ நீங்கள் இங்கேருந்து மலேசியாவை நினைக்கிறீங்க, நீங்கள் மலேசியாவில் இருக்க உங்கள் ஃப்ரெண்டு வீடு ஞாபகம் வருது, உங்கள் மனசு மலேசியா போயிட்டு ஃப்ரெண்டு வீட்டில் சாப்பிட்டு திரும்பி வந்துருச்சு. இந்த வேகத்தில் மாருதி ஒர்க் பண்ண வரான். ஆக இந்த மாருதி தான் உங்களுக்கான கடனை பெற்றுத்தரக்கூடியவர். அந்த மாருதி வழிபாடு என்ன பண்ணணும்னா, அரச மர இலைகள் எடுத்துக்கணும். 21 அரச மலை இலைகள். ஒவ்வொரு அரசமலை இலைகள்லையும் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம்னு சொல்லி தமிழில் எழுதுங்க, ஹிந்தியில் எழுதாதுங்க. ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி சிகப்பு சந்தனத்தில் ஸ்ரீராம் அப்படின்னு எழுதுங்க. 21 பேப்பர் இதில் அரச இலைகளில் எழுதி ஒவ்வொரு அரச இலையும் வந்து ஒன்றோடு ஒன்று கோத்து, ஒன்றோடு ஒன்று 21 இலைகளையும் கோத்து ஆஞ்சநேயருடைய கழுத்தில் மாலையாக போட்டுடணும். ஆஞ்சநேயருடைய கழுத்தில் மாலையாக போட்டதுக்கப்புறம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டே இருங்க. எந்த பிரச்சனைகளும் அந்த சிகப்பு சந்தனத்தில் அதை எழுதி அவர் கழுத்தில் மாலையாக போட்டதுக்கப்புறம் எல்லா பிரச்சனைகளும் ஆஞ்சநேயர் வசம் போய்விடும், அவர் பார்த்துப்பார்.
சார் இந்த வண்டி வாகன விபத்துகள்லாம் தவிர்க்கணும்னா என்ன பண்ணலாம் சார்? விபத்துகளை தவிர்க்கணும்னா முதல்ல தூங்காமல் வண்டி ஓட்டுறது, குடிக்காமல் வண்டி ஓட்டுறது இதெல்லாம் நிறுத்தணும். குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது இதெல்லாம் நிறுத்தணும். டெலிஃபோன் டிரைவு இப்போ பார்த்தா எல்லாருமே ஃபோன் எடுத்து பேசிகிட்டே தான் வண்டி ஓட்டுறான், பேசிட்டு தான் வரான். லெஃப்ட்டில் கை போட போகிறோன்னா ரைட்டில் கை போட போகிறோன்னு தெரிய மாட்டேங்குது. பாதி பேர் பீதியிலே தான் நம்மளை வச்சுருக்காங்க. ஸோ இந்த வண்டி வாகனத்துக்கெல்லாம் அதிபதி யாருன்னா முருகப்பெருமான். அவர் தான் செவ்வாய் தான் இந்த வண்டிக்கெல்லாம் அதிபதி. அப்படி ஆக்சிடெண்ட் ஆகணும்னு நினைக்கிறவங்க, ஆக்சிடெண்ட் ஆகிடும், நமக்கு பயமாக இருக்குது, ஸ்லிப் ஆகிட்டே இருக்குது, எப்போ பார்த்தாலும் வந்து வண்டி பிரேக் பிடிக்க மாட்டேங்குது, நமக்கு என்னமோ நடக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வேல் முருகவேல், அந்த வேலை எடுத்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், பித்தளை பாத்திர கடையிலையும் கிடைக்கும். ஒரு வேல் வாங்கி ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் இருக்கும். வண்டி முன்னாடி குத்திடணும். வண்டி முன்னாடி என்ன சில பேர் அந்த வண்டி சீட்டு கடியில் போட்டுப்பாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது. வேல் வாங்கினா வண்டி முன்னாடி தான் குத்தணும். வண்டி முன்னாடி குத்திட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்துவாங்க. குத்திட்டு என்னைக்கு குத்தணும், அவிட்ட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு முருகப்பெருமானோட சன்னிதானத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. இப்போல்லாம் யாரும் கத்துறதே கிடையாது. நானும் போயிட்டு மடத்தில் ஸ்ரீமடத்தில் வெற்றிவேல் முருகனுக்கு அப்படிங்கிறது யாருமே கத்த மாட்டாங்க. நானே வந்து அரோகரா அப்படின்னு நானே சொல்லிக்குவேன். ஏன்னா நமக்கெல்லாம் வெக்கம், நமக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு சினிமா படத்தில் போயிட்டு விசில் அடிக்கிறதுக்கு நமக்கு வெக்கம் வரல. ஆனால் நமக்கு தென்னாடுடைய சிவனே, இப்போ நான் சொல்லுவேங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிமே யாருமே ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நானே எந்நாட்டவருக்கும் இறைவாக போற்றின்னு ஃபில்லப் பண்ணிக்குவேன். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, சாமியவே நம்ம வந்து கையெடுத்து இப்படி தூக்கி கும்பிட்றதே கிடையாது, தலைக்கு மேலே வச்சு தான் கும்பிடணும். நமக்கு சமமானவர்களை குருவை, நம்மளை விட மேலே குருவை நெற்றிக்கு நேராக கும்பிடணும். நமக்கு சமமான நண்பர்களை மட்டும்தான் இப்படி கும்பிடணும். நமக்கு சமம் இல்லாதவங்களும் கும்பிடக்கூடாது. ஸோ இதுதான் தாத்பரியம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, எல்லாருக்கும் ஒரே ஸ்டைல் இப்படி வச்சுருவோம். சம்மந்தமே இல்லாமல் உங்களை வாய்க்கு நேரெல்லாம் கும்பிட சொல்லலை. ஒன்று நெற்றிக்கு நேராக, இல்லை தலைக்கு மேலே, இல்லை வயிற்றுக்கு நேராக, இப்படி தான் நம்ம என்ன சொன்னிச்சு. ஸோ அதனால் காகித பூக்கள் எடுத்து நீங்கள் வண்டி கிராஷ் பேடில் வச்சுட்டு போகணும். காராக இருந்தால் ஆக்சிடெண்ட்டே ஆகாது. காகித பூக்களுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனுடைய படம் வரைஞ்சிக்கோங்க, ரெட் கலர் ஸ்டிக்கரில் ஓம் முருகா எழுதிக்கோங்க, இது வச்சுக்கோங்க. பேட்டரி மாற்ற சேர்ந்தவங்க என்ன செய்யணும்னா காகித பூக்கள் வச்சுக்கலாம்.